வீட்டில் இட்லி மீந்து போச்சுன்னா அதை வச்சு ஒரு சூப்பரான சில்லி இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் நம்ம மீந்து போன இட்லியை இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நான் ஒரு 5 இட்லி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ப்ரௌன் ஆனோன்னே எடுத்து வச்சுட்டு அதே பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு 5 பூண்டை பொடியாக நறுக்கி நல்லா வதக்கிக்கணும். ஒரு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்குனது, ஒரு தக்காளி பொடியாக நறுக்குனது, ஒரு பாதி கேப்சிகம் பொடியாக நறுக்கி நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், உப்பு 2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர்னால் நல்லா கலர் கொடுக்கும், தனியாத்தூள் 1 ஸ்பூன், டொமேட்டோ சாஸ் 1 ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இட்லியை சேர்த்து மேலே கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி மிக்ஸ் பண்ணோன்னா நம்மளோட சூப்பரான சில்லி இட்லி ரெடி. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.